எஸ், அம்மா பேசுகிறேம்மா. பிரண்டை பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுங்கடா. 1 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, மெழுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்து வச்சுருங்கடா. கொஞ்சமாக பச்சை கருப்பில் போட்டு வறுத்துங்கடா. வறுத்து அதுவும் அந்த பொடி கூட பருப்பு கூடயே கொட்டிடுங்கடா. அதுக்கப்புறமா தேங்காயை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருங்கடா. அதே கடாயில் பிரண்டியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் பூண்டும் வறுத்து எடுத்து வச்சிங்கம்மா. தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டுங்கடா. போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிடுங்கடாம்மா. கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருங்கடா அந்த பொடியை. அதுக்கப்புறமா தோசையிலையும் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம், சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு நல்லா ஊற்றி சாப்பிட்லாம்டா. இந்த பிரண்டை பொடி அவ்வளோ உடம்புக்கு நல்லதுமா. பிரண்டை ஈரல் வீக்கம் இருந்தாலும் அது சரியாகும்மா. எலும்புக்கெல்லாம் நல்ல பலமா. அது அடிக்கடிக்கு இது குழந்தைங்க செஞ்சு சாப்பிடுங்கடா. பெரியவங்களாம் சாப்பிட்லடா. கொஞ்சம் உடம்பு முட்டி வலி இருக்கிறவங்க, கால் வலி இருக்கிறவங்களாம் நல்லதுமா. இது மாதிரி தோசை மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் சாப்பிட்ணுலாம். தோசை ஊற்றி கொடுத்துட்டு இந்த தோசையில் கூட அந்த பொடி போட்டு கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரி வெங்காயம், கேரட்டு போட்டு அது மேலே பொடி போட்டு கொடுங்கடா. குழந்தைங்களுக்கு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கடாம்மா. இது மாதிரி தான் சாப்பாட்டில் போய் செஞ்சு சாப்பிட தெரியாதுல்ல, குழந்தைங்களுக்கு பிடிக்காதுல்ல. இது மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வித்தியாசமாக பசங்க டேஸ்ட்டுக்கு விரும்பி சாப்பிடுவாங்கடாம்மா. இது மாதிரி குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுத்துப்படுங்கடா. நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. அந்த உடம்புக்கு அவ்வளோ வலுவுமா அந்த பிரண்டை. நம்ம எலும்புக்கெல்லாம் பலம்டா. சின்ன குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்கடா. கல்லீரல் வீக்கம் இருந்தாலும் சரியாயிடுங்கடா. பெரியவங்களுக்கு எலும்புக்கு நல்ல பலமானதுமா. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கடா. இது சூப்பராக சாம்பார் வச்சு சட்னி வச்சு சாப்பிட்லாம்டாம்மா. இதாம்மா அம்மாவோட டிப்ஸுடாம்மா.